Hello friends, in the video la nama lens na enna and forms of lens na enna nu paakaporum. First lens na enna nu paakalam. Lens vandu oru transparent medium. Transparent medium na endha oru medium light rays allow pannudho adha da nama transparent medium nu solvom. So eppadi light rays allow pannaduna refraction process variyala light rays allow pannudhu. Refraction na onnu illanga light rays bend aagradha nama refraction nu solvom. So refraction வந்துட்டு எந்த surface ல நடக்கும்னா curved surface ல மட்டும் தான் நடக்கும் plane surface ல நடக்காது so lens ல ஏதாவது ஒரு surface வந்துட்டு கண்டிப்பா curved ஆ தான் இருக்கணும் ரெண்டு surfaceம் curved ஆவும் இருக்கலாம் ஆனா பேசிக்கா பார்த்தோம்னா ஏதாவது ஒரு surface வந்துட்டு கண்டிப்பா curved ஆ இருக்கணும் because ரெண்டு surface மே plane ஆ இருந்துச்சுனா அங்க refraction process நடக்காது Next types of lens. So basically three types of lens irukku. Spherical lens, cylindrical lens and spherocylinder lens. Next spherical lens na enna nu paakalam. Power vandu ella meridian layum same a irundhuchuna andha lens da nama spherical lens nu solvom. So power same a irukradanal anga distortion nadakkadhu. Distortion na vandu enna na objects vandu wavy illana bent ana maadhiri irukum adha da nama distortion nu solvom. Spherical lens ku or example da in the slide la display agudhu iduvum iduvum da principal meridian idu rendathiyum da nama principal meridian nu solvom in the image la vandu plus 1.50 diopter spherical kana image da display agudhu so principal meridian la rendathilume pathina plus 1.50 diopter spherical power da irukku So spherical lens na power vandu ella meridian layum same a irukra lens da nama spherical lens nu solvom with example oda neenga paathirkinga so nalla purinjirukku nenikiren next cylindrical lens na enna nu paakalam cylindrical lens la vandu power oru meridian la mattum da irukum either vertical or horizontal meridian la mattum da irukum so oru meridian la power irukku next another meridian la power illa so inga vandu distortion nadakkalam because complete a refraction process vandu oru meridian la da nadakkum another meridian la nadakkadadanal distortion varalam cylindrical lens ku or example paarenga idhula vandu oru meridian la mattum dhaan power irukku next another meridian vandu plano condition la irukku plano na power illada condition la da nama plano nu solvom next spherocylindrical lens idhula vandu both spherical and cylindrical power irukum idha da nama spherocylindrical lens nu solvom நெக்ஸ்ட் ஸ்பீரோ சிலிண்டர் லென்ஸுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம் ஸோ இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ டயாப்டர் ஸ்பெரிக்கல் பவர் வந்துட்டு இருக்குது நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஒன் டயாப்டர் சிலிண்ட்ரிக்கல் பவர் வந்துட்டு இருக்குது ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்பெரிக்கல் பவர்னால் ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகியிருக்க பவர் தான் நம்ம ஸ்பெரிக்கல்னு சொல்லுவோம் ப்ளஸ் டூ டயாப்டர் வந்துட்டு போத் மெரிடியன்லேயும் ப்ரெசென்ட் ஆகியிருக்கு பட் இந்த மெரிடியனில் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக ப்ளஸ் ஒன் டயாப்டர் சிலிண்ட்ரிக்கல் பவர் ஆட் ஆகியிருக்கு ஓகேவா ஸோ ஸ்பெரிக்கல் பவர் அண்டு சிலிண்ட்ரிக்கல் பவர் ஒரு லென்ஸில் இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம ஸ்பீரோ சிலிண்டர் லென்ஸ்னு சொல்வோம் ஸோ இந்த எக்ஸாம்பிளில் வந்துட்டு ப்ளஸ் டூ டயாப்டர் ஸ்பெரிக்கல் பவரும் நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஒன் டயாப்டர் சிலிண்ட்ரிக்கல் பவரும் இருக்குது நெக்ஸ்ட்டு ஃபார்ம்ஸ் ஆஃப் லென்ஸ்னால் என்னென்னு பார்க்க போகிறோம் ஒரு லென்ஸில் இருக்கிற டோட்டல் பவர் எப்படி சொல்வோம்னா அதில் இருக்கிற டிஃப்ரெண்ட் சர்ஃபேஸில் இருக்கிற பவரை ஆட் பண்ணால் தான் அந்த லென்ஸோட டோட்டல் பவர் நமக்கு கிடைக்கும் ஸோ டிஃப்ரெண்ட் சர்ஃபேஸில் இருக்கிற பவரை ஆட் பண்ணால் தான் நமக்கு டோட்டல் பவர் வருதுன்னு நம்ம பார்த்துருக்கோம் ஸோ அப்படின்னா லென்ஸ் வந்துட்டு நிறைய ஃபார்ம்ஸில் அவைலபிளாக இருக்கும் ஸோ அதை பற்றி பார்க்குறது தான் ஃபார்ம்ஸ் ஆஃப் லென்ஸ் நெக்ஸ்ட்டு ஃப்ளாட் லென்ஸ் அண்ட் கர்வ்டு லென்ஸ்னால் என்னென்னு பார்க்கலாம் லென்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சைடு வந்துட்டு பிளேனாகவும் அதர் சைடு வந்துட்டு கர்வ்டாகவும் இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம ஃப்ளாட் லென்ஸ்னு சொல்வோம் லென்ஸில் இருக்கக்கூடிய ரெண்டு சர்ஃபேஸுமே கர்வ்டாக இருந்துச்சுன்னா அந்த லென்ஸை தான் நம்ம கர்வ்டு லென்ஸ்னு சொல்வோம் நெக்ஸ்ட்டு கான்வெக்ஸ் லென்ஸ்னால் என்னென்னு பார்க்கலாம் கான்வெக்ஸ் லென்ஸை நாம் பேஸ் டு பேஸ் ப்ரிசம்னு சொல்வோம் எதனால் இப்படி சொல்கிறோம்னா ரெண்டு ப்ரிசம் எடுத்துக்கிட்டு அது ரெண்டு பேஸையும் ஜாயின் பண்ணால் நமக்கு கான்வெக்ஸ் லென்ஸ் கிடைக்கும் இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ஸோ இதை நீங்கள் பாதியாக கட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிசம் அண்ட் அனதர் ப்ரிசம்னு கிடைக்கும் ஸோ ரெண்டு ப்ரிசமோட பேஸை ஜாயின் பண்ணும் போது தான் நமக்கு கான்வெக்ஸ் லென்ஸ் கிடைக்குது கான்வெக்ஸ் லென்ஸோட இமேஜ் பாருங்கள் இதில் வந்துட்டு சென்டரில் திக்கராகவும் எஜில் வந்துட்டு தின்னராகவும் இருக்குது நெக்ஸ்ட் இப்போது லைட் ரேஸ் வந்துட்டு கான்வெக்ஸ் லென்ஸில் என்டர் ஆச்சுன்னா அதில் இருந்து வரக்கூடிய லைட் ரேஸ் வந்துட்டு கன்வர்ஜ் ஆகும் அதனால் கான்வெக்ஸ் லென்ஸை நாம் கன்வர்ஜிங் லென்ஸ்னு கூட சொல்லலாம் நெக்ஸ்ட்டு கான்வெக்ஸ் லென்ஸை நாம் ப்ளஸ் லென்ஸுன்னு கூட சொல்லலாம்
கான்வெக்ஸ் லென்ஸில் கிடைக்கக்கூடிய இமேஜ் வந்துட்டு மேக்னிஃபைடு இமேஜாக நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கான்வெக்ஸ் லென்ஸில் லைட் ரே சென்டர் ஆச்சுன்னா அது கன்வர்ஜ் ஆகிறத நாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கான்கேவ் லென்ஸ், கான்கேவ் லென்ஸை நாம் எபெக்ஸ் டு எபெக்ஸ் ப்ரிசம்னு சொல்வோம். ஸோ கான்கேவ் லென்ஸோட இமேஜ் பாருங்கள், இதில் டிஸ்பிளே ஆகிற இமேஜ் பாருங்கள். இதை ரெண்டாக கட் பண்ணோன்னா நமக்கு ப்ரிசம் கிடைக்கும். ஸோ ப்ரிசமோட ரெண்டு எபெக்ஸையும் ஜாயின் பண்ணால் நமக்கு கான்கேவ் லென்ஸ் கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கான்கேவ் லென்ஸை டைவர்ஜிங் லென்ஸ் ஆர் மைனஸ் லென்ஸ்னு சொல்லலாம். பிகாஸ் கான்கேவ் லென்ஸில் என்டர் ஆகக்கூடிய லைட் ரேஸ் வந்துட்டு டைவர்ஜ் ஆகும், அதனால் இதை டைவர்ஜிங் லென்ஸ்னு நாம் சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு கான்கேவ் லென்ஸோட இமேஜ் பாருங்கள், அதில் சென்டர் தின்னராகவும் எஜ் வந்துட்டு திக்கராகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு கான்கேவ் லென்ஸில் கிடைக்கக்கூடிய இமேஜ் வந்துட்டு மினிஃபைட் இமேஜாக நமக்கு கிடைக்கும். கான்கேவ் லென்ஸில் லைட் ரேஸ் டைவர்ஜ் ஆகிறத நாம் இப்போ பார்க்கலாம். நெக்ஸ்ட் கான்வெக்ஸ் அண்டு கான்கேவ் லென்ஸில் என்னென்ன ஃபார்ம்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். கான்வெக்ஸ் லென்ஸில் வந்துட்டு பிளேனோ கான்வெக்ஸ், பைகான்வெக்ஸ், ஈக்விகான்வெக்ஸ், மெனிஸ்கஸ் அண்டு பெரிஸ்கோபிக் லென்சஸ், இந்த மாதிரி லென்சஸ்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் கான்கேவ் லென்ஸில் வந்துட்டு பிளேனோ கான்கேவ், பைகான்கேவ், ஈக்விகான்கேவ், மெனிஸ்கஸ் அண்டு பெரிஸ்கோபிக் லென்சஸ்லாம் கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஃபார்ம் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிளேனோ கான்வெக்ஸ் அண்டு பிளேனோ கான்கேவ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பிளேனோனாலே என்ன சொல்வோன்னா ஃப்ளாட்டாக இருக்கிற சர்ஃபேஸை சொல்வோம். ஃப்ளாட்னாலே கர்வேச்சர் இருக்காது, அதை தான் நாம் ஃப்ளாட்னு சொல்வோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிளேனோனா ஆப்சன்ஸ் ஆஃப் பவரை வந்துட்டு நாம் பிளேனோன்னு சொல்வோம். ஆப்சன்ஸ் ஆஃப் பவர்னால் பவர் இருக்காது, அதை தான் நாம் பிளேனோன்னு சொல்வோம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேனோ கான்வெக்ஸ்னால் என்னென்னு பார்க்கலாம். பிளேனோ கான்வெக்ஸில் வந்துட்டு ஒரு சர்ஃபேஸ் ஃப்ளாட் இல்லைன்னா கர்வேச்சரே இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னொரு சர்ஃபேஸ் வந்துட்டு கான்வெக்ஸாக இருக்கும். ஸோ இதை தான் நாம் பிளேனோ கான்வெக்ஸ்னு சொல்வோம். நெக்ஸ்ட்டு பிளேனோ கான்கேவ்னா என்னென்னு பார்க்கலாம். ஒரு சர்ஃபேஸ் வந்துட்டு ஃப்ளாட்டாகவும் அனதர் சர்ஃபேஸ் வந்துட்டு கான்கேவ் சர்ஃபேஸாக இருந்துச்சுன்னா அதை தான் நாம் பிளேனோ கான்கேவ் லென்ஸ்னு சொல்வோம். உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் பர்பஸ்க்காக நான் இமேஜஸ் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பிளேனோ கான்கேவ் லென்ஸ் பாருங்கள், இதில் ஒரு சர்ஃபேஸ் பிளேனாகவும் அனதர் சர்ஃபேஸ் கான்கேவாகவும் இருக்குது. ஸோ இதை நம்ம பிளேனோ கான்கேவ் லென்ஸ்னு சொல்வோம். நெக்ஸ்ட்டு பிளேனோ கான்வெக்ஸ் லென்ஸ் பாருங்கள், இதில் ஒரு சர்ஃபேஸ் பிளேனாகவும் அனதர் சர்ஃபேஸ் வந்துட்டு கான்வெக்ஸ் ஆகவும் இருக்குது, இதை பிளேனோ கான்வெக்ஸ் லென்ஸ்னு சொல்வோம். நெக்ஸ்ட்டு பைகான்வெக்ஸ் அண்டு பைகான்கேவ் லென்ஸ்னால் என்னென்னு பார்க்கலாம். பை அந்த டேர்மை நாம் என்னென்னு சொல்வோம்னா ரெண்டுன்னு சொல்வோம். ஸோ பைகான்வெக்ஸ்னால் லென்ஸில் இருக்கக்கூடிய ரெண்டு சர்ஃபேஸ்லேயுமே கான்வெக்ஸ் சர்ஃபேஸ் தான் இருக்கும், அதை தான் நாம் பைகான்வெக்ஸ் லென்ஸ்னு சொல்வோம். நெக்ஸ்ட்டு பைகான்கேவ் லென்ஸ்னால் லென்ஸில் இருக்கக்கூடிய ரெண்டு சர்ஃபேஸுமே கான்கேவ் சர்ஃபேஸாக இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம பைகான்கேவ் லென்ஸ்னு சொல்வோம். பட் பவர் டிஸ்ட்ரிபியூஷன் வந்துட்டு அன்ஈக்குவலாக இருக்கும். அன்ஈக்குவல்னால் ஒரு சர்ஃபேஸில் 2 டயாப்டர், அனதர் சர்ஃபேஸில் 3 டயாப்டர், இந்த மாதிரி அன்ஈக்குவல் பவராக இருந்துச்சுன்னா அதை தான் நாம் வந்துட்டு பைகான்கேவ் அண்டு பைகான்வெக்ஸ் லென்ஸ்னு சொல்வோம். ஸோ லென்ஸில் இருக்கக்கூடிய போத் சர்ஃபேஸ் வந்துட்டு எய்தர் கான்வெக்ஸ் ஆர் கான்கேவ் சேமாக தான் இருக்குது, பட் பவர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பைகான்கேவ் அண்டு பைகான்வெக்ஸோட இமேஜ் பாருங்கள். பைகான்கேவ் லென்ஸில் ரெண்டு சர்ஃபேஸுமே கான்கேவ் சர்ஃபேஸாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பைகான்வெக்ஸ் லென்ஸில் ரெண்டு சர்ஃபேஸுமே கான்வெக்ஸ் சர்ஃபேஸாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஈக்வி கான்வெக்ஸ் அண்டு ஈக்வி கான்கேவ் லென்ஸ்னால் என்னென்னு பார்க்கலாம். ஈக்வி இந்த டேர்மை வந்துட்டு ஈக்குவல்னு சொல்வோம், அதாவது சமம்னு சொல்வோம். ஆக்சுவலாக இப்போது ஈக்வி கான்வெக்ஸ் லென்ஸ்னால் என்னென்னா ரெண்டு சர்ஃபேஸுமே கான்வெக்ஸ் சர்ஃபேஸாக தான் இருக்குது, அண்ட் பவரும் சேமாக இருக்குது, பவர் வந்துட்டு ஈக்குவலாக இருக்கும், அதை தான் நம்ம ஈக்வி கான்வெக்ஸ் லென்ஸ்னு சொல்வோம். ஈக்வி கான்கேவ் லென்ஸ்னால் ரெண்டு சர்ஃபேஸுமே கான்கேவ் சர்ஃபேஸாக தான் இருக்குது, அண்ட் பவரும் சமமாக இருக்குது, அதை தான் நம்ம ஈக்வி கான்கேவ் லென்ஸ்னு சொல்வோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு சர்ஃபேஸில் 2 டயாப்டர்னால் அனதர் சர்ஃபேஸ்லேயும் சேம் 2 டயாப்டர் பவர் தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஈக்வி கான்கேவ் அண்டு ஈக்வி கான்வெக்ஸ்க்கான இமேஜ் பாருங்கள். ஸோ இந்த இமேஜில் வந்துட்டு ஃபஸ்ட் ஈக்வி கான்கேவ் லென்ஸ் பாருங்கள், ரெண்டு சர்ஃபேஸில் இருக்கக்கூடிய பவருமே -3 டயாப்டரில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஈக்வி கான்வெக்ஸ்க்கான பவர் பாருங்கள், ரெண்டு சர்ஃபேஸில் இருக்கக்கூடிய பவருமே +3 டயாப்டரில் தான் இருக்குது. அதில் வந்துட்டு ஒரு சைட் க்ரீன் கலரில் இருக்குது, பிகாஸ் நான் அதை பிளாக்கில் தான் கொடுத்தேன், பட் வந்துட்டு ஒழுங்காக தெரியலை, அதனால தான் நான் அதை மட்டும் க்ரீனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு மெனிஸ்கஸ் லென்ஸ்னால் என்னென்னு பார்க்கலாம். மெனிஸ்கஸ் அந்த டேர்ம்க்கு என்ன மீனிங்னா கர்வ்டு சர்ஃபேஸ்னு அர்த்தம். ஸோ மெனிஸ்கஸ் லென்ஸில் வந்துட்டு பேஸ் கர்வ் இருக்கும்.
லென்ஸில் இருக்கக்கூடிய டோட்டல் பவர் நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுவோம்னா, லென்ஸில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் சர்ஃபேஸ் பவர் அண்டு பேக் சர்ஃபேஸ் பவரை ஆட் பண்ணி கிடைக்கக்கூடிய பவர் தான் லென்ஸில் இருக்கக்கூடிய டோட்டல் பவர். நெக்ஸ்ட்டு கான்கேவ் மெனிஸ்கஸ் அண்டு கான்வெக்ஸ் மெனிஸ்கஸ்க்கான எக்ஸாம்பிள் டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு கான்கேவ் மெனிஸ்கஸ்க்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். இதில் +6 டயாப்டர் வந்துட்டு பேஸ் கர்வ்னு சொல்வோம். ஸோ +6 டயாப்டரையும் -9 டயாப்டரையும் நம்ம ஆட் பண்ணோன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய டோட்டல் பவர் வந்துட்டு -3 டயாப்டர். நெக்ஸ்ட்டு கான்வெக்ஸ் மெனிஸ்கஸ்க்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். இதில் வந்துட்டு -6 டயாப்டரை தான் நாம் பேஸ் கர்வ்னு சொல்வோம். -6 டயாப்டரையும் நெக்ஸ்ட்டு +9 டயாப்டரையும் ஆட் பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்துட்டு +3 டயாப்டர். ஸோ இதில் டோட்டல் பவர் +3 டயாப்டர். மெனிஸ்கஸ் லென்ஸில் வந்துட்டு பேஸ் கர்வ் டீஃபால்ட்டாகவே இருக்கும். ஸோ கான்வெக்ஸ் மெனிஸ்கஸ்க்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். இதில் வந்துட்டு பேஸ் கர்வ் -6 டயாப்டர் டீஃபால்ட்டாக தான் இருக்கும். நமக்கு +3 டயாப்டர் பவர் தேவைப்பட்டுச்சுன்னா ஆல்ரெடி டீஃபால்ட்டாக -6 டயாப்டர் பேஸ் கர்வ் இருக்கக்கூடிய லென்ஸில் +9 டயாப்டர் பவரை ஜென்ரேட் பண்ணோன்னா நமக்கு வந்துட்டு +3 டயாப்டர் பவர் வந்துட்டு கிடைச்சிடும். இதுக்கு முன்னாடி பார்த்த லென்சஸ்லாம் ஃப்ளாட்டர் டைப்பில் வரும், மெனிஸ்கஸ் லென்ஸ் வந்துட்டு கர்வ்டு டைப்பில் வரும். பிகாஸ் அந்த லென்சஸ்லாம் ஃப்ளாட்டாக இருக்கும், மெனிஸ்கஸ் லென்சஸ் வந்துட்டு ரொம்ப கர்வ்டாக இருக்கும். மெனிஸ்கஸ் லென்ஸோட யூஸ் பார்க்கலாம். ஃப்ரேம்ஸில் வந்துட்டு கர்வேச்சர் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பிளேஸில் தான் நம்ம மெனிஸ்கஸ் லென்ஸை யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பெரிஸ்கோபிக் லென்ஸ். பெரிஸ்கோபிக் லென்ஸ் வந்துட்டு இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதெல்லாம் இது வந்துட்டு ப்ரீவியஸ் டைமில் யூஸ் பண்ண லென்ஸ் தான் பெரிஸ்கோபிக் லென்ஸ். மெனிஸ்கஸ் லென்ஸ் மாதிரி தான் பெரிஸ்கோபிக் லென்ஸும். பேஸ் கர்வ் வந்துட்டு மெனிஸ்கஸ் லென்ஸில் ரொம்ப கர்வ்டாக இருக்கும், நெக்ஸ்ட்டு பெரிஸ்கோபிக் லென்ஸில் கொஞ்சம் ஃப்ளாட்டராக இருக்கும், கம்பேரிட்டிவ்லி ஃப்ளாட்டராக இருக்கும். அது மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். ஃபார்ம்ஸ் ஆஃப் லென்சஸோட யூசஸ் என்னென்னா, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரேம்ஸ் இருக்கும். ஸோ நமக்கு டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் லென்சஸ் தேவைப்படும். இப்போது ஹை பவர்ஸ் +8 +9 இந்த மாதிரி பவர்ஸ்லாம் பார்த்தோன்னா அதை நம்ம பிளேனோ கான்வெக்ஸ் லென்ஸில் ஜென்ரேட் பண்ண முடியாது. பிகாஸ் ஹை பவர் வந்துட்டு நம்ம ஒரே சர்ஃபேஸ்லேயே ஜென்ரேட் பண்ணோம்னா டிஸ்டார்ஷன் வந்துட்டு அதிகமாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி கேசஸில் நம்ம பைகான்வெக்ஸ் ஆர் ஈக்வி கான்வெக்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்துட்டு கொஞ்சம் கிளியராக கிடைக்கும், இமேஜஸ்லாம் கிளியராக கிடைக்கும், அண்ட் தென் யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். கான்வெக்ஸில் பார்த்த மாதிரி தான் கான்கேவ்லேயும் வந்துட்டு சேம் சைடில் ஜென்ரேட் பண்ணோன்னா டிஸ்டார்ஷன் நடக்கிறதுனால ஈக்வி கான்கேவ் ஆர் பைகான்கேவ் லென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஹை பவர் சேம் சைடில் ஜென்ரேட் ஆச்சுன்னா லென்ஸ் ரொம்ப திக்காகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு மெனிஸ்கஸ் லென்ஸ் வந்துட்டு சன்கிளாசஸில் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். பிகாஸ் மெனிஸ்கஸ் லென்ஸோட கர்வேச்சர் வந்துட்டு அதிகமாக இருக்கும், அதனால் சன்கிளாசஸில் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம பார்த்த பிளேனோ பை ஈக்வி டைப்ஸ்லலாம் வந்துட்டு ஃப்ளாட்டர் ஃப்ரேமில் ஃபிட் பண்ணுவாங்க, பட் மெனிஸ்கஸ் லென்ஸ் வந்துட்டு கர்வ்டான ஃப்ரேமில் ஃபிட் பண்ணுவாங்க. ஐ ஹோப் உங்களுக்கு லென்ஸ் அண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் லென்ஸ்னால் என்னென்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆப்டோமெட்ரி ரிலேட்டடான வீடியோஸ் வேணும்னா லேர்னிங் ஆப்டோம் இன் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.